Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ நீங்க பார்க்க போறீங்க அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். இது என்ன ப்ராடக்ட் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் கிரைண்டர் இது. இந்த கிரைண்டரோட கம்பெனி பேர் வந்து Comport Plus. இது வந்து நம்ம கையே வைக்க தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்கா அது வந்து தானாவே நமக்கு வந்து மாவு அரைச்சு கொடுத்துரும். ரொம்ப மேஜிக்கான கிரைண்டர் இது. சோ இதோட அன்பாக்சிங் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. பாக்ஸ் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் ஸ்பேச்சுலா கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து மாவு அரைக்க போகிறோம். கை வைக்காமல் இதை வச்சு அரைக்கிறதுனால தான் மேஜிக் கிரைண்டர் நம்ம சொல்கிறோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கிரைண்டருக்கு வந்து மூடி கொடுத்துருக்காங்க. இந்த மூடி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கீழே போட்டால் கூட அந்த அளவுக்கு டக்குன்னு உடையாது. நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இதில் மெயினான திங் என்னன்னா இதில் நடுவில் வந்து அந்த ஹோல்ஸாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் வந்து எதாவது தண்ணி ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் திறக்க கூட வேண்டாம். இந்த ஹோல்ஸ்லேயே நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உள்ளே தண்ணி போயிடும். ஸோ ஈஸி மெத்தட்காக ஸ்மார்ட்டாக கிரைண்டர் பண்ணணுக்காக இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லா ப்ராடக்ட்டுமே இந்த மாதிரி வாரண்ட்டி கார்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்படி யூஸ் பண்ணுறது அண்ட் வாரண்ட்டி கார்டு தான் இது. ஸோ சேஃப்டியாக வச்சுக்கோங்க. எதாவது ப்ராப்ளமில் ஏதாவதுன்னா வாரண்ட்டி கார்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா 5 years வாரண்ட்டி இந்த கிரைண்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்மார்ட் கிரைண்டரோட பேஸே இது தான். மேஜிக் கிரைண்டர்னு இதுக்கு தான் பேரே ஆக்சுவலி சொல்லப்போனால். இதுதான் மெயினாக பேஸ் வந்து கேப். இது வந்து இதுலேருந்து தான் நம்ம மாவு வந்து எடுக்க போகிறோம். ஸோ இது அப்புறமா நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ மெயினாக இந்த கிரைண்டரோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா எல்லா கிரைண்டர்லுமே கல் வந்து வெயிட்டாக இருக்கும். ஆனால் இந்த கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா கல் வந்து வெயிட்டே இருக்காது. யாருக்கெல்லாம் இப்போ வந்து வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாது, இந்த கிரைண்டர் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சவங்கலாம் இந்த கல் ஈஸியாக லிஃப்ட் பண்ணலாம். அவ்வளோ சின்னதாக தான் இந்த கல்லுக்கு, ரொம்ப வெயிட்லெஸ்ஸு. குழந்தைங்க கூட இதை தூக்கலாம் ஈஸியாக. ஸோ இதுதான் மெயின் ஸ்பெஷாலிட்டி இந்த கிரைண்டரில். இதில் பார்த்தீங்கன்னா 3 கல் வருது குட்டி குட்டியாக. சின்ன சின்னதாக தான் இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. 3 கல் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எல்லா கிரைண்டர்லையுமே கொடுக்குற மாதிரி இது சின்னதாக கேப் கொடுத்துருக்காங்க. அந்த மூடியில் வந்து மூடுறதுக்காக ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரைண்டரோட பேஸே இது தான். ஆக்சுவலி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல் கொடுத்துருக்காங்க. இந்த ஹோல் தான் அந்த கேப்புன்னு நான் சொன்னேன்ல, அந்த கேப் பேஸ் அப்படின்ட்டு. அந்த கேப்பை தான் இதில் போட்டு நம்ம உள்ளே வந்து அரிசி போட்டு நம்ம அரைச்சிட்டு இந்த ஹோல் வழியாக தான் நம்மளுக்கு வந்து திறந்து விட்டோம்னா மாவு வெளியில் வந்துடும். ஸோ நம்ம கையே யூஸ் பண்ண தேவையில்ல. மேஜிக் கிரைண்டர் இது. நம்ம வந்து அந்த கல் தூக்கும் போது வெயிட்லெஸ்ஸாக இருக்குன்னு சொன்ன மாதிரி தான் இதுவும் இந்த கிரைண்டரோட பேஸும் அப்படி தான் இருக்குது, வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. இதுதான் நம்ம ஸ்மார்ட் கிரைண்டரோட மிஷினு. இதில் தான் நம்ம கிரைண்டர் போட்டு மாவு ஈஸியாக நம்ம கையிலே அரைச்சி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுற மிஷின் இது. இதுக்கு மேலே தான் நம்ம கிரைண்டர் வச்சு நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இதில் எல்லா கிரைண்டர் மாதிரியும் இந்த நீட்டாக ஒரு நீடில் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே தான் இந்த கிரைண்டர் போட்டுட்டு நம்ம வந்து மாவு அரைக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான். இந்த பாக்ஸ்க்குள்ளே இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இதுக்குள்ளே இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நான் மாவு அரைச்சி உங்களுக்கு எல்லாமே ரிவ்யூ காட்டுறேன். ஓகே, இப்போ இந்த மிஷின் மேலே நம்ம இப்போ கிரைண்டர் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ கிரைண்டர் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே நம்ம வந்து குழவிக்கல்லை உள்ளே போட போகிறோம். அந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூக்குள்ளே இது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த கேப்பை போட்டு ஸ்க்ரூ ஃபுல்லாக நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ
வந்து இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, நான் பேசுன்னு சொன்னேனே, இந்த இதை வந்து இந்த க்ளோஸுன்ற இடத்துல போட்டு உள்ளே அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி போட்டு ரைட் சைடில் இந்த க்ளோஸ்ன்னு போட்டிருக்கல டைரக்ஷன் வேறு மார்க் அந்த சைடில் இப்படி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பிளாக் பட்டன் தான் வந்து ஸ்டார்ட் பட்டன், அதை ப்ரெஸ் பண்ணி நம்ம உளுந்து போட்டுக்கலாம். இந்த கிளாஸ் மூடியை மேலே போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான். தண்ணி ஏதாவது ஊற்றணுன்னா இந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கையில் எதுவும் உள்ளே விட்டு நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்ல, ஸ்டாப் பண்ணவும் தேவையில்ல. ஆனில் இருக்கும் போது இந்த ஹோல்ஸில் நம்ம தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரைண்டரில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கிற கல் தான் சுற்றும், வெளியில் இருக்கிற ட்ரம் வந்து சுற்றாது. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உள்ளே இருக்கிற கல் மட்டும்தான் சுற்றுது. பாருங்கள், இப்போ தான் நான் வந்து உளுந்து போட்டேன், அதுக்குள்ளே மாவாக தெரியுது பாருங்கள். ஸோ சீக்கிரமாக அரைஞ்சிருது. இப்போ வந்து நம்ம மாவு வந்து லைட்டாக தள்ளி விட்டுக்கலாம். நீங்கள் எதாவது வடைக்கெல்லாம் அப்படி ஊற வச்சு நீங்கள் அரைக்கிறீங்கன்னா வித்தின் 10 மினிட்ஸில் நம்ம வந்து வடை மாவுலாம் அரைச்சி எடுத்துடலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக குவிக்காக பண்ணிடலாம் மாவுலாம். இப்போ நாங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறோம், மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. தானே உள்ளே போய்டும் அப்படியே. இப்போ மாவு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த கேப்பை நம்ம கழட்டி விட்டுடலாம், மாவு தானாக வந்துடும் நம்மளுக்கு. எவ்வளோ அழகாக மாவு வருது பாருங்கள். மாவு நல்லா மசிஞ்சிருக்கு. உங்களுக்கு அந்த மாவு கலரு அந்த இது பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. சூப்பராக வருது பாருங்கள். ஸோ நம்ம கையே வைக்க தேவையில்ல. ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் இப்போ எண்டிங் வரைக்கும் பார்க்குறீங்க, நாங்கள் கையே வைக்காமல் தான் யூஸ் பண்ணுறோம். அவ்வளோ மேஜிக் கிரைண்டர் இது. மாவு எடுத்தாச்சு. இப்போ திருப்பி அதே மாதிரி அந்த கேப்பை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்து அரிசி போட்டு போகிறோம், இட்லி அரிசி. இப்போ அரிசி மஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கேப்பை திறந்து விட்டுறலாம், தானாக வெளியே வந்துடும் மாவு. இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே வந்து கல் மட்டும் சுற்றுறதுனால மாவு வந்து ஹீட் ஆகாது, இட்லி சாஃப்டாக இருக்கும், கிரைண்டரும் ஹீட் ஆகாது. அடுத்து என்ன பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரம்மும் சேர்ந்து சுற்றுச்சுன்னா மாவு ரொம்ப ஹீட் ஆகிடும். அதே மாதிரி மாவு வந்து சீக்கிரமாக புளிச்சிரும். ஸோ வந்து நம்ம கல் மட்டும் சுற்றுறதுனால இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது. பாருங்கள், நல்லா மஞ்சிருச்சு அரிசி மாவு. தானாக வருது பாருங்கள். உள்ளே அந்த இது சுற்றிக்கிட்டே இருக்குது, இருந்தாலும் அரிச்ச மாவு எல்லாமே வெளியே வந்துடுது தானாக. நம்ம ஃபுல் மாவே எடுத்தாச்சு. எக்ஸஸாக இருக்கிற மாவை கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வந்து மாவு எடுக்கிறதுக்கு இந்த ஒயிட் கலரை ரிமூவ் பண்ணால் மட்டும் போதும். இப்போ தண்ணியாக இருக்கிறதுனால இந்த பிளாக் கலர் குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற மாவெல்லாம் தண்ணி ஊற்றி நம்ம வெளில எடுத்தாச்சு. ஃபுல்லாக க்ளீனாகி வெளில வந்துடுச்சு. இந்த கிரைண்டர் இப்போ பார்த்தீங்கன்னா 1 கிலோ நம்ம தாராளமாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம், ஃப்ரீயாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது நம்மளுக்கு யூஸ் பண்ணும்போது.
கை வைக்காமல் நம்ம வந்து அழகாக மாவை எடுத்துக்கலாம். நம்ம இந்த கிரைண்டர் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ், அப்புறம் வயசானவங்க, அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வந்து வெயிட்டு தூக்கக்கூடாதுன்னு இருப்பாங்களா, அவங்க எல்லாருமே வந்து இந்த கிரைண்டர் ஈஸியாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெயிட்டெல்லாம் இல்லை. வந்து அந்த ட்ரம்மும் வந்து வெயிட்லெஸ் தான், உள்ளே இருக்கிற கல்லும் வெயிட்லெஸ் தான். ஸோ அதனால் ஈஸியாக அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ப்ராடக்ட் தான் இந்த கிரைண்டரு. ஓகே, இப்போ வந்து நம்ம கிரைண்டரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறோம். இந்த தண்ணிலாம் போட்டு வாஷ் பண்ணுறோம் பாருங்கள், ஈஸியாக. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால நம்ம டக்குன்னு வந்து இந்த மாதிரி ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். வெயிட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு பிரச்சனை. வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால குயிக்காக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம மாவு எடுத்தது அந்த தண்ணி எக்ஸஸாக இருக்கிறத ஊற்றி நம்ம உப்பு போட்டு கரைச்சி மறுநாள் காலைக்கு இட்லி தோசைக்கு நம்ம வச்சுக்கலாம் மாவை. ஸோ அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தண்ணி போட்டு நல்லா அந்த ட்ரம்மை வாஷ் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து இந்த ட்ரம்மை வந்து ஊற்ற தேவையில்ல, அந்த ஹோல்ஸ் வழியாகவே அந்த தண்ணி வந்துடும் நம்மளுக்கு. மாவு அரைச்சி முடிச்சிருச்சு, அந்த மாவும் புளிச்சிருச்சு. இப்போ நாங்கள் மறுநாள் வந்து காலையில் அந்த இட்லி போட்டு பார்த்தோம். செம்ம சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு இட்லி. ஸோ நீங்களும் இந்த கிரைண்டரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் மூலிமாவும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கிரைண்டர் வாங்கிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் நேரில் போயும் வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆன்லைன் வெப்சைட் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதுலேயும் நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இந்த மாவுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ அரிசியும் உளுந்தும் போட்டோன்னு பார்த்தீங்கன்னா 4க்கு 1, அதாவது இட்லி அரிசி வந்து 4 ஆழாக்கு போட்டோம், உளுந்து வந்து 1 ஆழாக்கு போட்டோம். செம்ம சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு இட்லி. ஸோ நீங்களும் இந்த கிரைண்டர் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சென்னை ட்ரெண்ட்ஸ்க்கு. தேங்க்யூ.